வணக்கம். இன்றைக்கி மலர் மருத்துவத்தில் ரன்னிங் நோஸ், அப்புறம் ஸ்னீசிங்னா தொடர் தும்மல். இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா அச்சுன்னு ஒரு 10-20 தும்மல் போடுவாங்க. அப்புறம்தான் அவங்களுக்கு இதே ஆகும். இந்த மாதிரி தொடர் தும்மல் இருக்கிறவங்களும் ரன்னிங் நோஸ் இருக்கிறவங்களும் என்னென்ன மருந்து குடிக்கலாம் அப்படின்னா, மலர் மருத்துவத்தில் வால்நட், ஒயிட் செஸ்ட்நட், அக்ரிமோனி. இப்போ வால்நட் 2 சொட்டு, ஒயிட் செஸ்ட்நட் 2 சொட்டு, அக்ரிமோனி 2 சொட்டு 3/4 டம்ளர் தண்ணியில் காலையிலையும் நைட்டும் குடிக்கணும். 2 வேளை குடித்தா போதும். இப்போது டேப்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு டேப்லெட் இருக்குது. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு டேப்லெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 டேப்லெட் கொடுக்கணும். குளோபுன்னு சொல்லுவாங்க, சுகர் பால்ஸ். இந்த ஹோமியோபதியிலலாம் கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி சுகர் பால்ஸை 2 கொடுக்கணும். இந்த மாதிரி 3 வேளை கொடுக்கணும். இல்லாட்டி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, சின்ன பசங்க ஒரு 10 வயசுக்குள்ளேனா காலையில் கொடுத்துட்டு மறுபடியும் சாயந்தரம் வந்த உடனே ஒரு 7 மணிக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி 2 டைம் கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் செஸ்ட்நட், வால்நட், அக்ரிமோனி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ், அவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கும், தேவையில்லாத பழக்கம். அதுக்கு இந்த மாதிரி ஸ்கூலில் போனால் ஏதாச்சும் பண்ணிடுவாங்க, ஏதாச்சும் சாப்பிட்ருவாங்க, இல்லாட்டி ஏதாச்சும் ஜூஸ் குடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது வேண்டாத பழக்கங்கள், அப்புறம் தலைக்கு தண்ணி ஊற்றி அப்படியே கட்டிட்டு போகிறது, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் ஸ்னீசிங் நிறையா இருக்கும், தொடர் தும்மல்னு சொல்லுவாங்க. இந்த தும்மல் வர வர அவங்களுக்கு த்ரோட்டெல்லாம் ட்ரை ஆயிரும், அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், தலைவலிக்கும், சில பேருக்கு மைக்ரேன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். அதனால் அவங்க படிப்பு கெடலாம், அவங்கள உடல்நிலை கெடலாம். அதனால் நாம் இந்த மாதிரி இந்த 3 மருந்தையும் கொடுக்கும் பொழுது, மலர் மருத்துவத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. இந்த தொடர் தும்மல்லேருந்தும் ரன்னிங் நோஸ்லேருந்தும் விடுபடுவாங்க. இதை செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.